ஹலோ பேரண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் ஹேமா ஸ்ட்ரென்த்ஸ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபோனிக்ஸில் சவுண்ட் ஆஃப் ஏ வவலோட பேலன்ஸ் 3 லெட்டர்ஸ் காம்பினேஷன்ஸ் ஆஃப் லெட்டர்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் என்னென்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆம், ஆன், ஆக் லெட்டர்ஸ். ஸோ ஆம்க்கு வந்து ஆ, இம், அதே மாதிரி ஆன்க்கு வந்து ஆ, இன், அதே மாதிரி ஆக்கு வந்து ஆகிக். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு லெட்டர் வந்து ஆல்டர்னேட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பினேஷன்ஸ் லெட்டர்ஸ் எழுதியிருக்கேன். இதை வந்து நம்ம ஃபில் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஆ, இம், ஜாம், ஜே போடலாம். ஸோ ஜே, இஜ், ஆ, இம், ஜாம் அப்படின்னு சொல்லணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பி, பிக்கு வந்து என்ன சவுண்ட்? இப், இப், ஆ, இன், பேன். அடுத்தது பி, ஸோ இப், ஆ, இக், பேக். மறுபடியும் வந்து நம்ம ஏஎம் லெட்டர். ஸோ ஆர், இர், ஆ, இம், ரேம். பி போடுறேன். ஸோ பிஏஎன், பேனுக்கு வந்து இப், ஆ, இன், பேன். ஸோ லேக், இல், ஆ, இக், லேக். ஸோ மறுபடியும் ஆ, இம். ஸோ சி, கேம், இக், ஆ, இம், கேம். மறுபடியும் வந்து ஏஎன் லெட்டர் வந்திருக்கு. ஸோ எம், இம், ஆ, இன், மேன். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது குழந்தைங்க ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா fill in the blanks. B, A, G, bag. B, A, in, ban. D, A, M, dam. T, A, G, tag. J, A, M, jam. V, A, N, van. So W, A, G, wag. R, A, M, ram. V, A, N, van. L, A, G, lag. F, A, N, fan. C, A, N, can. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்குக்கு இப், இப், ஆ, இக். பேனுக்கு இப், ஆ, இன். அதே மாதிரி டேம்க்கு இட், ஆ, இம், டேம். டேகுக்கு இட், இட், ஆ, இக், டேக். ஸோ இந்த மாதிரி ஒரு லெட்டருக்கும் வந்து நம்ம எழுத்துக்களை நம்ம சொல்லி கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு இதே மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் த சிமிலர் வேர்ட். இங்கே வந்து ஒரே மாதிரியான லெட்டர்ஸ் வந்து என்னென்ன லெட்டர் இருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து நம்ம சர்க்கிள் பண்ண போகிறோம். ஸோ ஜாம், டேம், யாம், ரேம், ஜாம். ஸோ ஜாம், அப்புறம் ஜாம். ஸோ 2 லெட்டரும் வந்து சிமிலராக இருக்குங்க இல்லைங்களா? அதனால இது ரெண்டும் வந்து நம்ம சர்க்கிள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செகண்ட் ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா லேக், பேக், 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 டேக். இது மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணி சொல்லுங்கள். பேக், பேக். அதே மாதிரி கேன், மேன், ரேன், டேன், மேன். ம, இம், ஆ, இன், மேன். அதே மாதிரி இம், ஆ, இன், மேன். ஸோ இது ரெண்டுமே வந்து சிமிலராக இருக்குது. சர்க்கிள் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஎம் லெட்டரை வச்சு கூட நம்ம மேட்ச் பண்ண போகிறோம். சரிங்களா? ஆ, இம், ஆம். ஸோ ஆ, இம், ஆம். யாம், டேம். அடுத்தது ரேக், லேக். ஸோ ஏஜி, ஏஜி. ஓகேவா? அடுத்தது பிஏஎன், பேன். பிஏஎன், பேன். ஆ, இன். இங்கேயும் ஆ, இன். பேன், பேன். சரிங்களா? மறுபடியும் ஏஎம். ஸோ இங்கேயும் அம், ஆ, இம். இங்கே ஜாம், ஆ, இம். சரிங்களா? இங்கே ஆ, கிக், டேக். மாதிரி பேக், ஆ, இக், பேக். அடுத்தது ரேன், ஆன், ஆ, இன், இர், ஆ, இன். அதே மாதிரி ஒரு லெட்டரும் போட்டு நீங்கள்
சொல்லி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஸோ ஃபேன், ஸோ ஆன். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் த ஜம்பிள் வேர்ட்ஸ் இன் கரெக்ட் ஆர்டர். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் வந்து எல்லா லெட்டருக்குமே வந்து சொல்லி சொன்னோம்னா வீடியோ வந்து பெருசாகிடும். அதனால வந்து நான் ஒரு சில வேர்ட்ஸ் மட்டும் நான் சொல்லித்தரேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸ் வந்து ஜம்பிள் பண்ணி வச்சுருக்கோம். ஆ, இன், இட், இதை வந்து இருக்குங்க இல்லைங்களா? ஸோ இதை வந்து எப்படி மாற்றி போடலாம்? ஸோ TAN, tan, இட், ஆ, இன், tan. சரிங்களா? ஸோ அடுத்தது RAM, RAM. அடுத்தது LAG, lag. அடுத்தது DAM, dam. அடுத்தது TAG, tag. அடுத்தது RAN, ran. PAN, pan. JAM, jam. CAN, can. YAM, yam. சரிங்களா? அடுத்தது வந்து கலர் த AM வேர்ட்ஸ். AM வேர்ட்ஸை வந்து மொத்தம் வந்து நம்ம கலர் பண்ண சொல்ல போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து குழந்தைங்கள நல்லா படிங்க. FAN, ஃபேன். இன், ஃபேன். சரிங்களா? இன்னு முடியுது. ஸோ நம்ம ஆம்ன்ற லெட்டர்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம கலர் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ CAM, இக், இம், கேம். ஸோ இதை கலர் பண்ணிக்கலாம். அடுத்தது எங்கே இருக்குது? ஸோ அதே மாதிரி ஒரு லெட்டராக பார்க்கலாம். இட், இம், டேம், இட். அப்புறம் வேக், டேன், அப்புறம் யாம். சரிங்களா? ஸோ மற்றதெல்லாம் வந்து கலர் பண்ண சொல்ல தேவையில்லை. இதோட வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஆஃப் வந்து ஏ வவல் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் ஃப்ரம் ஹேமா.